ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் சுக்கு பால் எப்படி போடுறதுன்னு பற்றி பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு சுக்கு எடுத்திருக்கேன். இதை ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டுக்கோங்க. மிக்ஸி ஜார் நல்லா துடைச்சிருக்கணும், ஈரப்பதம் இருக்கக்கூடாது. 2 ஏலக்காய் எடுத்துக்கோங்க. இது கூட மிளகு, கொஞ்சமாக காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகு. இந்த சுக்குப்பால் சளி, இருமல் இந்த டைமில் நீங்கள் இதை குடிச்சிங்கன்னா கொஞ்சம் நிவாரணம் மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம சேனல் ஃபுல்லுமே சிம்பிளான ரெசிபி தான் போட்டுட்ருக்கோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சுக்கு பவுடர் நல்லாவே அரைஞ்சிச்சு. இதை ஒரு கண்ணாடி டம்ளரில் போட்டு ஸ்டோர் பண்ணிக்கோங்க. இது பால் நல்லா கொதித்ததுக்கப்புறம் 1 டம்ளர் பாலுக்கு 1 ஸ்பூன் சுக்கு தூள் போட்டு நல்லா காய்ச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இது கூட பனக்கற்கண்டு நான் சேர்த்துருக்கேன். இதையும் நீங்கள் சேர்த்து நல்லா காய்ச்சி எடுத்துக்கோங்க. ஒரு சிட்டிகை போல் மஞ்சத்தூள். இது எல்லாமே பால் கொதிச்சதுக்கப்புறம் தான் பண்ணணும். இதை கொஞ்சம் லேசான சூடில் வச்சு 5 நிமிஷம் கொதிக்க வச்சு வடிகட்டி எடுத்துக்கோங்க.